வெல்கம் டு டிஎஸ்கே டெக். எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அப்படியே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. எங்க சேனல்ல இருந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். காட் ஸ்னீசிங் அப்படின்ற கதை சொல்ல போகிறேன். ஹியூபர்ட் அப்படின்ற ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வந்து 14 வயசு. அவன் வந்து ஒரு தனி ரோட்டில் வந்து குதிரையில் போயிட்டு இருக்கும்போது ஒரு 3 திருடங்க வந்து அவன்கிட்ட இருந்து குதிரையும் பறிச்சுட்டு அவன் நல்லா அடிச்சுட்டும் போயிட்டாங்க. அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா பக்கத்தில் ஒரு வீட்டு மேன்சன் இருக்குது. அங்கே போய் உதவி கேட்கலான்னு போகிறான். அவன் போகும்போது போகும்போது லைட்டாக ஓப்பன் ஆகிருக்கிறத பார்க்குறான். பார்த்த உடனே அப்புறம் வந்து அவன் வந்து ஆச்சரியப்படுறான். அவனை அடித்த தீஃப் வந்து அங்கே இருக்கிறத பார்த்து அது ஆச்சரியப்படுறான். அவன் வந்து புத்திசாலித்தனமாக வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வெளியில் போக வச்சுட்டு அவன் வந்து உள்ளே வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து கரெக்டாக உள்ளே வரும் பொழுது அவங்க வந்து கபோர்டில் ஒழிஞ்சுக்கிட்டாங்க. ஹியூபர்ட் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு சோஃபாவுக்கு அடியில் ஒழிஞ்சிட்ருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவன் வெளியில் வரான். வெளியில் வரும்போது எல்லோரும் தீஃப்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வந்து அவன் உண்மையை சொல்கிறான். ஓல்டு மேன் மட்டும் அவனை சொல்கிறத நம்பிட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அப்புறம் அவன் யோசிக்கிறான் எப்படி இவங்கள்ட்ட எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு யோசனை வருது. அப்புறம் வந்து ஓல்டு மேனை கூப்பிட்டு அவன்கிட்ட ஸ்னஃப் பாக்ஸ் கேட்குறான். ஓகே, அவங்க வந்து தராங்க ஸ்னஃப் பாக்ஸு. அவங்க கூட ஹியூபர்ட் கூட எல்லோரும் அமைதியாக வராங்க. அப்புறம் கபோர்டில் வந்து லைட்டாக ஒரு ஓப்பனிங்கில் வந்து ஸ்னஃப்பை போடுறான். ஸ்டார்டிங்கில் ஒரு லைட்டாக தும்மல் வருது. அப்புறம் எல்லோரும் அதிர்ச்சியாகிறாங்க. அது அவ்வளோக்கா யாரையும் பாதிக்கல. அதுக்கப்புறம் நிறையா வேணும்னு சொல்லிட்டு நிறையா கொண்டு வராங்க. எல்லாத்தையும் போடுறான். அதுக்கப்புறம் அது ரொம்ப பெரிய தும்மல் சவுண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் சர்வெண்ட்டை கூப்பிட்டு அவங்கள வெளில எடுக்க வச்சு ஹியூபர்ட்டுக்கு அவனோட குதிரை எல்லாம் அவனுக்கு திருப்பி தந்துட்டு இருக்காங்க. ஹியூபர்ட்டுக்கு வந்து அவங்க ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. அப்புறம் அவனோட புத்திசாலித்தனத்தையும் பாராட்டுறாங்க. இந்த கதை முடிச்சுது.